புனித அந்தோணியாரே, அன்பின் ஆழமும் அருளின் ஆதாரமும் நீர். இறைவனின் வார்த்தையை இதயத்தில் தாங்கி உலகிற்கு ஒளியாக வாழ்ந்தவரே, இன்று எங்கள் இதயங்கள் திறந்து உம்மை நாடி நிற்கின்றோம். தாழ்மையுடன், நம்பிக்கையுடன், கண்ணீரும் நன்றியும் கலந்த ஜெபத்துடன். அந்தோணியாரே, இருள் சூழ்ந்த பாதையில் தடுமாறும் எங்கள் கால்களை ஒளியின் வழியில் நடத்தும் குரலாயிருங்கள். சுமைகள் கனமாகும் போது தளர்ந்த தோள்களை நம்பிக்கையால் எழுப்பும் கரங்களாயிருங்கள். இழந்ததை கண்டுபிடிக்க உதவும் கருணை நீர். எங்கள் வாழ்க்கையில் இழந்து போன அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, உறவு, அன்பு, நம்பிக்கை அனைத்தையும் மீண்டும் எங்களுக்கு தரும் இறைவனின் அருளை வேண்டி உம்மை நாடுகின்றோம். சில நேரம் நாங்கள் சிரித்தாலும் உள்ளம் அழுகின்றது. சில நேரம் நாங்கள் பேசினாலும் மனம் மௌனமாகிறது. அந்த மௌன கண்ணீரை அறியும் நண்பனாய் எங்கள் வேதனையை இறைவனிடம் சொல்வாயாக. புனித அந்தோணியாரே, எங்கள் குடும்பங்கள் கரங்களில் உறவுகள் உடையாமல் காக்கும் அருளாய் இருங்கள். கோபம் எழும் நேரங்களில் அமைதி தரும் குரலாய், பகை வரும்போது மன்னிப்பை கற்றுத்தரும் ஒளியாய் இருங்கள். தாயின் பாசம் போல மென்மையானவர் நீர். தந்தையின் பாதுகாப்பு போல உறுதியானவர் நீர். நண்பனின் அன்பு போல நெருக்கமானவர் நீர். ஆசிரியரின் ஞானம் போல வழிகாட்டுபவர் நீர். பாவத்தில் விழுந்து தவிக்கும் எங்களை மீண்டும் எழுப்பும் கருணை கடலே, மன்னிப்பின் அருள் எங்கள் இதயத்தில் ஊற்றி புதிய வாழ்க்கையை தொடங்கும் துணிவு தாரும். துன்பத்தின் காற்று வீசும்போது எங்கள் நம்பிக்கை தீபம் அணையாமல் காக்கும். இருள் நீளும் நேரங்களில் கூட இறைவன் ஒளி எப்போதும் நம்மோடு இருப்பதை எங்கள் உள்ளத்தில் உறுதியாக்கும். நோயின் வேதனை உடலை வாட்டும் போது, மனதின் பயம் ஆன்மாவை அசைக்கும் போது ஜெபம் மருந்தாய் இறங்கி ஆறுதலின் சாந்தியை, அமைதியை எங்களுக்கு தரட்டும். மருத்துவர்களின் கைகளில் ஞான நிரம்பி சிகிச்சையின் வழியில் வெற்றியளித்து, நோயாளிகளின் இதயத்தில் நம்பிக்கை விதைத்து, ஆரோக்கியத்தின் ஒளி மீண்டும் உதிக்கட்டும். புனித அந்தோணியாரே, கல்வி கற்கும் பிள்ளைகளும் அருளில் வளர அறிவும் ஞானமும் அவர்களை நிரப்பட்டும். அவர்களின் முயற்சிகள் வீணாகாமல் வெற்றி மலர்கள் மலரட்டும். கனவுகள் காணும் இளைஞர்களின் பாதையில் தடைகள் கல்லாக அல்ல, படிக்கட்டாக மாறட்டும். தோல்விகள் அவர்களை உடைக்காமல் உயர்த்தும் பாடமாக மாறட்டும். வேலை தேடி அலைபவர்களின் கண்கள் நம்பிக்கையின் ஒளி அணையாமல் காத்தருளும். அவர்களுக்கு திறக்கும் ஒவ்வொரு வாய்ப்பும் இறைவன் அருளின் சின்னமாக இருக்கட்டும். வறுமையின் இருள் சூழ்ந்த வீடுகளில் அருளின் ஒளி பரவி மகிழ்ச்சி நிரம்பட்டும். பசி கொண்டவர்களின் மேசையில் உணவு நிரம்ப, துயரப்படும் இதயங்கள் நிம்மதி குடியிருக்கட்டும். புனித அந்தோணியாரே, எங்கள் நாடு அமைதியில் வளர, எங்கள் உலகம் அன்பில் இணைக்கப்பட, போர், வெறுப்பு, அநியாயம் அனைத்தும் மறைந்து சமாதானம் மலரட்டும். நாங்கள் இழந்த பொருள் மட்டுமல்ல, சில நேரம் நாங்கள் நம்மையே இழக்கிறோம். அந்த இழந்த நம்மை மீண்டும் கண்டுபிடிக்க ஜெபம் எங்களை வழி நடத்தட்டும். எங்கள் இதயம் கடினமாகிவிட்டால் அதை கரைக்கும் அன்பின் வெப்பமாக இருங்கள். எங்கள் கண்கள் உண்மையை காண மறத்தால் அதை திறக்கும் ஒளியாக இருங்கள். தனிமையில் துயரப்படும் உள்ளங்களுக்கு நண்பனாய் அருகில் நிற்கும் ஆறுதலாயிருங்கள். கண்ணீர் சொட்டும் கண்களில் நம்பிக்கையின் ஒளி மலர செய்கின்றீர். புனித அந்தோணியாரே, இந்த தருணத்தில் எங்கள் மனம் கூறும் மௌன வேண்டுதல்களையும் கேட்டு அதை இறைவனிடம் கொண்டு சென்று அவரின் சித்தப்படி நிறைவேற்றும். நாங்கள் பெற்ற அருள்களை எண்ணி இந்நன்றியுடன் வாழ கற்றுத்தாரும். ஒவ்வொரு சிறிய ஆசீர்வாதத்திலும் கூட இறைவன் அன்பை காணும் கண்களை தாரும். எங்கள் வாழ்க்கை ஒரு சாட்சியாக அன்பின் மொழியில் பேசட்டும்.
எங்கள் செயல்கள் ஒரு ஜெபமாகி இறைவன் மகிமையை உலகிற்கு அறிவிக்கட்டும். ஒவ்வொரு காலை எழும்போது நன்றி சொல்ல, ஒவ்வொரு இரவு தூங்கும்போது நம்பிக்கை கொண்டு நாளை இன்னும் நல்லதாக இருக்கும் என்ற உறுதியுடன் வாழ கற்றுத்தாரும். புனித அந்தோணியாரே, எங்கள் பயணம் எளிதல்ல என்பதை அறிவோம். ஆனால் உம் துணை இருந்தால் எந்த சிரமமும் எங்களை வெல்லாது. எங்கள் கால்கள் தடுமாறினாலும், எங்கள் மனம் தளறினாலும் எங்களை பிடித்து நிறுத்தும் இறைவனின் கையை உணரச் செய்கின்றீர். இறுதியில் ஒரு நாள் இந்த உலக பயணம் முடிந்து நித்திய ஆனந்தத்தின் ராஜ்யத்தில் இறைவனோடு சேர்ந்து வாழும் அந்த அருளை எங்களுக்கு பெற்றுத்தாரும். அந்த நாள் வரை எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் நாங்கள் தனியாக இல்லை என்று நினைவூட்டும். உம் ஜெபம் எங்களை வழிநடத்தட்டும். புனித அந்தோணியாரே, எங்கள் நம்பிக்கை, எங்கள் ஆறுதல், எங்கள் வழிகாட்டி, எங்கள் பாதுகாப்பு, எப்போதும் எங்களுடன் இருங்கள். ஆமேன்.